இவர் தான் நேர்களே லேண்ட் ரோவர் டிஃபெண்டர் புது வெர்ஜனாக வந்திருக்கிறார். உங்களுக்கு இன்ஜினை காட்டுறேன் சரியா? ஒன்றுமே தெரியல, ஒரு குட்டி இன்ஜின் தான். இந்த காருக்குள்ளுக்கு நேர்களே 2 லிட்டர் டீசல் இன்ஜினை தான் பூட்டியிருக்கணும். ஒரு கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு 35லேருந்து ஒரு 38 மாஸ்பேக்காலன்னு தருவார் சரியா? ஆனால் இந்த காரில் இந்த டிஃபெண்டர் எனக்கு பிடிச்சது என்னென்னா இந்த டிசைன் தான் பாருங்கயா, சுற்றி வர பாருங்க இந்த டிசைனை. இதிலே நாங்கள் ஏறி நிற்கலாம், பழைய டிஃபெண்டர் மாதிரி தான். ஆனால் பழைய டிஃபெண்டர் நீங்கள் உண்மையாகவே ஏறி நிற்கலாம். அது ஒரு ஒரு அலுமினியத்தில் இது செஞ்சுருந்தது. இது பிளாஸ்டிக் நேர்களே, இதில் ஏறி நின்னீங்கன்னா வெடிக்கும் சரி. அப்படியே சுற்றி இங்கால பக்கம் வந்தோம்னால் ஒரு மிருகம் தான் நேர்களே. இதுக்கப்புறம் ஓட்டு இல்லைன்னா உண்மையான ஓட்டு தான். இந்த கண்கள் எல்லாம் வித்தியாசமாக செஞ்சிச்சு. இப்போ லேண்ட் ரோவர் ஒரு அந்த ஃபியூச்சரிஸ்டிக் ஃபீலை கொடுக்குறதுக்கு உள் பக்கத்தை பார்த்தோம்னால் வாங்க, உள் பக்கத்தை பார்த்தோம்னால் இந்த ஜுராசிக் பார்க் படம் பார்த்துருந்தீங்கன்னா அங்கே அந்த ஜீப்பில் பார்த்துருப்போம். அந்த ஃபீலிங் தான் வேறு தான். நீங்கள் இது இரும்பு, இது லெதர், அப்புறம் இது பிளாஸ்டிக், அப்புறம் இதுலேயே ஸ்க்ரூ எல்லாம் தெரியுது. அந்த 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 ஏர்பன் ஃபீலை கொடுக்குறதுக்கு பாருங்க, இதில் எல்லாம் ஸ்க்ரூ தெரியுது அந்த ஏர்பன் ஃபீலை கொடுக்குறதுக்கு. இது ஒரு ரப்பர் மாதிரி பிளாஸ்டிக், அப்புறம் இது லெதர், இங்கெல்லாம் கைவுடியல் இருக்குது. இது நீங்கள் ப்ராப்பராக ஒரு காட்டுக்குள்ள ஓடி தர்றதுக்கு மணி சாமான் தானே இது. இதுக்குள்ள என்ன இங்கே குட்டி ஃப்ரிட்ஜ் இருக்கிறார், இங்கே கூலிங் பண்ணுறதுக்கு ஃப்ரிட்ஜும் இருக்குது. வேறு என்ன 2 கப் ஹோல்டர்ஸ், ஒரு யூஎஸ்பி-சியும் யூஎஸ்பி-ஏ போட்டும் இருக்கிறார், ஒரு 12 வோல்ட் சாக்கெட்டும் தான் இருக்குது. ஆனால் இல்லை டாட்டா தான், டாட்டா அந்த ஃபீலிங் தெரியுது. இது கூட இங்கே இது பார்க்க பிளாஸ்டிக் மாதிரி, ஆனால் இரும்பு மாதிரி தான் குளிருது. இந்த பட்டின் எல்லாம் கொஞ்சம் அந்த ஒரு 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 சீப்பான ஃபீல் தான் இருக்கிறார். மேலே மாற்றமுன்னா கூட விங் மிரர் ஓகே, சன் பிளைண்ட் கீயை போடணும். இங்கே ஒரு சன் கிளாஸஸ் வைக்கிறதுக்கு தான் இருக்குது. சரி, ஒருக்கா பின் சீட்டை பார்ப்போமா? பின் பக்கத்தை பார்த்தோம்னா இங்கே இதுக்குள்ளேயே ஃபோன் சார்ஜ் பண்ணுறதுக்கு யூஎஸ்பி போட்டு இருக்குது. ஹேண்டில் இங்கே தான், அது நார்மல் கார் மாதிரி தான். ஆனால் ஒரு நல்ல ஃபங்க்ஷன் ஒன்று இருக்கிறாருங்க. அந்த கதவை காட்டுறேன்னா நாங்கள் கதவை திறக்க முதல் உங்களுக்கு இதில் ஒரு குட்டி லைட் ஒன்று காட்டு வேறாம். நீங்கள் சைட்டால் என்ன வாகனம் ஏதாவது வந்துச்சுன்னா இங்கே ஒரு லைட் ஒன்று பார்த்துமா, அப்போ உங்களுக்கு தெரியும் எப்போ கதவை திறக்கணும் உண்டு. அது ஒரு சூப்பர் ஃபங்க்ஷன். ஃபஸ்ட் டைம் ஒரு காரில் பார்க்குறேன்னா இந்த இருக்கிற அந்த பட்டன் யாராவது கிட்ட வந்து இல்லை மோட்டர் பைக்கோ ரொலியரோ பக்கத்தில் வந்துச்சுன்னா டக்குனு லைட் பார்த்துமா, அப்போ உங்களுக்கு தெரியும் கதை நான் திறக்கக்கூடாது. பின்னுக்கு நல்ல இடம் இருக்கிறதுக்கு. மேலேயும் கணக்கு விளையாட்டில் இருக்குனீர்களே, கணக்கு ரக்கில் வச்சு பூட்டலாம். ஆனால் எனக்கு பிடிச்சதே இந்த காரில் வெளி டிசைன் தான். இங்கே வேறுங்க கதவை மாதிரி திறக்கிறார். இங்கே வேறு இருந்தாலும் நல்லா கம்ஃபர்டபுளாக தான் இருக்குது. இங்கே ஒரு 2 12 வோல்ட் சாக்கெட் இருக்கணும். உங்களோட சஸ்பென்ஷனை ஏற்றியே இறக்கலாம் இங்கே இந்த பட்டனில். ஆனால் ஒரு கார் இக்னிஷன் போட்டுருக்கணும், இல்லாட்டி இறங்க மாட்டார் சரியா? ஸோ இப்போ நான் அமர்த்தினாலும் இறங்க போகிறதில்ல. பின் ட்ரெய்லருக்கு கூட லைட்டில் ஆன் பண்ணி ஆஃப் பண்ணுறதுக்கு இங்கேயே நீங்கள் நிப்பாட்டி போடலாம். இதாக பாருங்கயா, மேபி வேலை செய்யலாம், மேபி இல்லை. இந்த பட்டன் தான் நான் அமர்த்தினா இவர் தானாக காருக்குள்ளுக்குள்ளே போயிடுவாராம். என்ன இருக்குது இந்த காருக்குள்ளே வாழலாம். இதுக்குள்ளேயும் குட்டி குட்டி கண்ணாடியில் இருக்கணும் வெளிச்சம் மாறுறதுக்கு. ஏன் நாங்கள் படுத்தோளும் போகலாம், இந்த சீட்டில் எல்லாத்தையும் மடிக்கலாம். மணி டிஃபெண்டர் தான். காட்டுகளுக்குள்ள இருந்தீங்க, இல்லாட்டி ஒரு ஃபார்ம் லேண்ட் பக்கம் இருக்கிறீங்க, ஒரு ப்ராப்பரான எஸ்யூவி வேணுமென்னா இவர் மணி சாமான் தானா.